Warm welcome for today's Bhakti reading session, Bhagavatam reading session. நம்ம 7வது கேண்டோ 6வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டே ஆச்சாரியார்கிட்டே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஷ்ய ஞானாகல்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे भाषादेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க மாதாஜி. நீங்க நல்லா இருக்கீங்களா மாதாஜி? நிறைய நாள் ஆச்சுல மாதாஜி உங்களை பார்த்து. ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி. பசங்களுக்கு இன்னையில தான் மாதாஜி ஸ்கூல் ஓகே, எல்லாம் படிக்கிறாங்க மாதாஜி, அதனாலதான் வர முடியும். புரிஞ்சுக்கிட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க. ஸோ நம்ம 6வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம் மாதாஜி. ஸோ சரி. 10வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? இங்கிலீஷ்ல வருது இல்லை மாதாஜி? தெரியுது இல்லைங்களா ஸ்க்ரீனு? தெரியுது மாதாஜி, தெரியுது. டிரான்ஸ்லேட் பண்ணட்டுமா அப்படியே இருக்கட்டுமா மாதாஜி? டிரான்ஸ்லேட் பண்ணிருங்க மாதாஜி. தமிழ் எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரிங்க மாதாஜி.
ஏன்னா சில நேரத்துல என்ன ஆகுதுன்னா அந்த வார்த்தை ஒன்னொன்னும் ஒரு மாதிரி வேற மாதிரி வருது, அதுக்கோசம் கேட்டு. ஆ ஓகேவா? சரி. பண்ணிட்டேன். சரி. को यन्वि अत्र तृष्णां विसृजेत् प्राणेभ्यो पिय इप्सिता यां कृणादि असुरिश्रेष्ठैः तस्करात् सेवको वाणिकी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, பணம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிரியமானது. அதுவும் குறிப்பா வந்து கிரகஸ்தர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிரியமா. ஓகே. பணம் எப்படி மாதிரி இருக்குதுன்னா தேனை போல. ஓகேவா? தேன் எப்படி சுவையா இருக்குமோ அது மாதிரி பணம் வந்து கிரகஸ்தர்களுக்கு சுவையா இருக்கு. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, ஹனி மணி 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 ஹனி இஸ் த மணின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த கிரகஸ்தர்களுக்கு வந்து பணத்தை வந்து சேமிக்க வேண்டிய ஆசை வந்து குறையறதே இல்லையா. ஓகே. அது யாராலும் இந்த மனிதர்களா பிறந்தவங்க வந்து அது வந்து கைவிடுறதே இல்லையா. அதாவது ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சு எடுத்துட்டு வரானா அவன். ஓகேங்களா? தன்னோட உயிரை கூட பணயம் வச்சு சம்பாதிச்சுட்டு வரானா. அதாவது திருடர்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டு அவனுக்கு தெரியும் நம்மள யாராவது பிடிச்சாங்கன்னா சுட்டு கொன்னு தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்னா, உயிரை வந்து பணயம் வச்சு ரிஸ்க் எடுத்துட்டு போயிட்டு பண்ணிட்டு வருவானாம். அதாவது கொள்ளை, கடத்தல் விஷயங்கள்லாம் செய்வானாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில பேர் வியாபாரிகள் வந்து பாத்தீங்கன்னா கடல் கடந்து போறாங்க, ஆகாய மார்க்கமா போறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவு அளவுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு போயிட்டு வியாபாரம் எல்லாம் பண்ணிட்டு வராங்க. இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல மூழ்கி முத்து எடுப்பாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, கடல் வந்து எவ்வளவு அளவுக்கு ஆழம் இருக்கு என்னன்னே தெரியாது. பட் இருந்தாலும் அந்த ஒரு அபாயகரமான வேலைகளை வந்து செய்யறாங்க. இதெல்லாம் எதுக்கு? காசுக்கோசம். ஓகேங்களா? ஸோ அந்த முத்துக்கள் எடுக்கும்போது ரத்தினங்களும் வரும், எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து தேனை விட இனிமையானது என்றது வந்து இதுல இருந்து நம்ம வந்து நிரூபிக்கிறாரு பிரபுபாதா. ஓகேங்களா? இது வந்து எல்லாருமே ஒத்துப்பாங்க. யாரும் காசு போதும்னு சொல்லவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க நம்ம பழமொழியில, பணம் கூட பணம்னா வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. பணம் வந்து பாதாள வரையும் பாயும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து என்ன தெரியுது இதுல இருந்து, பணம் வந்து எல்லாருக்கும் விருப்பமான ஒரு பொருள் இல்லையா. ஓகே. ஸோ எல்லாரும் இந்த கிரகஸ்தர்கள் வந்து பணம் மேல ரொம்ப பற்று வச்சிருக்காங்க, அதுதான் உண்மைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் வாழ்க்கையில வந்து பசங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, குருகுலத்துக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா. குருகுலத்துக்கு வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. யார் யார் குறிப்பா போவாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், அவங்க எல்லாம் போவாங்க இல்லையா. இவங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பயிற்சி எடுத்துக்கிறாங்க. பயிற்சி, அதாவது அங்க போயிட்டு வந்து ஆஹ் குருவுக்கு குருவுடைய பத்தினிக்கெல்லாம் சேவை செய்யறதுனால என்ன ஆகுது, பொருள் மேல இருக்கக்கூடிய பற்றுதல் வந்து அவங்களுக்கு கம்மியாகுது. ஓகேவா? ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு எதனால தியாகம் பண்றதுக்கு வந்து ஈஸியா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அவன் வந்து ஆரம்ப கால வயசுல குருகுலத்துக்கு போயிட்டு பிரம்மச்சரியத்தை வந்து அனுஷ்டிச்சான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு வந்து அவனுக்கு விருப்பமிட்ட கிரகஸ்த வாழ்க்கை வாழலாம். அப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், குடும்பத்தோட வாழலாம். அப்போ ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு வீட்டை விட்டு வனப்பிரஸ்தாக்கு போனோம். அதுக்கு அடுத்தது வந்து சன்னியாசி ஆகணும். இல்ல அவனுக்கு வந்து மனசு நல்ல திடமா இருக்குன்னா அவன் என்ன பண்ணலாம், டைரக்டா வந்து சன்னியாசிக்கு ஸ்டேஜுக்கு போகலாம். அதுதான் வந்து அப்போ வந்து இந்த குருகுலத்துக்கு வந்து நம்ம ஆரம்ப நிலையிலே வந்து அனுப்புறோம் பசங்களை இல்லையா. அதுதான் இங்க பிரகலாத என்ன சொல்றாருன்னா, கௌமாரம் ஆச்சரேத் பிரஜா பிரஜக்னோ தர்மன் பாகவதன் ஈகக. அதாவது என்ன சொல்றாங்க, கௌமாரம்னு சின்ன வயசுலயே வந்து நம்ம என்ன பண்ணணும், பக்திய பசங்களுக்கு சொல்லியிருக்கணும். ஏன்னா இந்த மனுஷ ஜென்மம் இருக்குல்ல, துர்லபம். துர்லபம் மனுஷம் ஜென்ம. அதாவது அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதனால வந்து அது ஔவையார் சொல்லியிருக்காரு. ஈவன் பிரகலாத என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனுஷ ஜென்மம் கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்ப வந்து அரியதானது. இந்த உடலை வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா பயன்படுத்திக்கணும். தற்காலிகமான இந்த வாழ்க்கைக்கோசம் இந்த குடும்பத்துக்கோசம் நாயா பேயா உழைக்கிறத விட்டுட்டு போதிய குறுகி வாழ்ந்துட்டு நிறைய நேரம் கடவுளுக்கும் பக்திக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றேன். அப்பதான் அது வந்து அர்த்தமுள்ளதா இருக்கும். இல்லைன்னா இந்த உடம்ப கிடைச்சதும் நம்ம என்ன பண்றோம், வேஸ்டா பண்றோம். தத்தபி அர்த்தம் அர்த்த அர்த்ததாதாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த மனித சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிவுறுதலை வந்து எடுத்துக்கணும்.
எல்லாரும் கிரகஸ்தர்கள் சமுதாயத்துல இருக்கவங்க எல்லாரும் வந்து இந்த அறிவுரையை எடுத்துக்கிட்டு பக்தியில முன்னேறணும். 11வது படிங்க மாதாஜி, யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே மாதா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3 ஸ்லோகம் இருக்கு, படிங்க. ருக்மணி மாதாஜி மாதாஜி படிக்கிறீங்களா? கதம் அனுகம்பிதாயக 3 சங்கம் பேர். ரகசியம். அதுதானே மாதாஜி? ஆமாங்க ஆமாங்க மாதாஜி. சங்கம் ரகசியம் ரிசுராஞ்ச மந்தராந்த சுகஸ்யு தத்ய சுநேக சுதாக சிதாக ஸ்ரீராம் கலாட்சியான மதுரகுதே சித்த புத்திராந்த ஸ்மரணந்த சதா துஷி துஷீக கிரியா ராத்ருந்த ஸ்வர்ணவர்ண விதௌர ச தீனவ். மேல போயிடுச்சு மாதாஜி. ம். அது நடுவில் சரியா டிரான்ஸ்லேட் ஆகல, வேற மாதிரி இருக்கு. பிரீஷம் வத்யசு குல்ய பசுந்தியதவர் தியேத் கோஷர் ஸ்திரி லோ வேகமானாக கர்மாணி க்ளோசம் விப்ரதகம் ஔபஸ்யத் யஜூஹவம் குமன்ய மானக காம் விரஜேத் சீரத் மோகா கதா பிரியா. தெரியல, மேல வரல மாதாஜி. கதை பிரியா, அதுதான் லாஸ்ட்ல. கதை பிரியா அனுகம்பிதாய சங்கம் இல்ல இது ரகசியம். இதுதான் மத்த முடிச்சிட்டீங்க, அத முடிச்சிட்டீங்க நீங்க. ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ இப்போ வந்து போன ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? இந்த குடும்பத்து மேலே வந்து நிறைய பற்றுதல் வச்சுட்டு இருக்காங்கன்றத பார்த்தோம் இல்லைங்களா? அவன் வந்து இவ்வளோ அளவுக்கு கஷ்டப்பட்டு வேணும்னா எந்த வேலைனாலும் செய்வான். பட் துறப்பா குடும்பத்தைன்னா துறக்கவே மாட்டான். உயிரை பயணம் பண்ணி பணையம் வச்சு எந்த அளவுக்கு ரிஸ்க் பண்ணி வாழ்றான் இல்லையா? துரத்தல் பண்ணுனா அவனால பண்ணவே முடியாது. ஓகேங்களா? அதில் தான் அவனுக்கு வந்து ஹனி இஸ் த மணின்ற கான்செப்டில் அவன் வாழ்ந்துட்டு இருப்பான். ஸோ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகஸ்தர்கள் இருக்காங்க இல்லையா, தன்னோட குடும்பத்து மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அவங்க இருதயம் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மக்கள் மேல தான் இருக்கும். அதாவது அப்பா அம்மா பசங்க பேரன் பேத்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பான். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனைவியானவள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அன்பா இருப்பாளாம். ஓகேவா? ஸோ அவன் கணவன் கிட்ட வந்து தனிமையான இடத்துல வந்து ஆம், ஆம், இனிமையா இருப்பாங்க. அவங்க 2 பேர் மகிழ்விப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ அன்பான மனைவியை வந்து எப்படி விட்டு போறதுன்னு சொல்லிட்டு அவனால வந்து அந்த பற்றுதல்ல இருந்து வெளியே வர மாட்டான். அதனால தான் வந்து துறவரெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஸோ இவன் வந்து பாத்தீங்கன்னா அன்பா இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மனைவியானவள் வந்து 2 விஷயத்த பண்றாங்க. அதாவது புலன்களை வந்து திருப்திப்படுத்துறாங்க. எந்த புலன்கள் பார்த்தீங்கன்னா நாக்கு. நல்ல அறுசுவையான உணவை வந்து சமைச்சு கொடுத்து அவங்கள திருப்தியா வச்சுக்கிறாங்க. அப்புறம் வந்து நாக்கு வந்து திருப்தி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு வந்து நிரம்பி இருக்கும். வயிறால வந்து என்ன ஆகும், உடலுக்கு வந்து புஷ்டி வரும். அதனால அவன் என்ன பண்ணுவான், அடுத்த புலன் வந்து என்ன யூஸ் பண்றான்னு இங்க பிரபுபாதா சொல்றான்னு, ஆம், நாக்கை திருப்திப்படுத்தி ஆஹ் உம் அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்தி அடையும் போது மற்ற புலன்கள் குறிப்பாக பிறப்பு உறுப்பு வந்து வலிமை பெறுகிறது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, உடல் உறவை வச்சுட்டு மகிழ்ச்சியா இருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிறக்கிறார்கள். யான் மைத்துனாதி கிரகமேதி சுகம் ஈ துச்சம். இந்த கிரகமேதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய புலன் இன்பத்துல தான் வந்து மையமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுதான் பெரிய சந்தோஷம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ குழந்தைகள் பிறக்குது. குழந்தைகள் பிறந்த உடனே அது என்ன பண்ணும், யாழ் இனிது குழல் இனிது மழலை சொல் மிக்க இனிதுன்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த குழந்தை வந்து பேசுறத கேட்டுட்டு அவர் இன்னும் வந்து பற்றுதலோட இருப்பார். ஸோ அதோட இருப்பாரா? ஸோ அந்த பசங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும், காலேஜில் படிக்க வைக்கணும், வேலை வாங்கி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணணும். அப்போ என்ன ஆகும், அது மறுபடியும் ஒரு தொடர்கதை. பேத்திமார்கள் எல்லாம் வருவாங்க. இது மாதிரி அவன் என்ன பண்ணுறான், ஒரு பெரிய பந்தத்துக்குள்ளே சிக்கி இருக்கிறான். ஸோ அப்புறம் இவனுடைய உடன்
பிறந்தவர்கள் அங்கே அப்படிலாம் இருக்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து குடும்பத்தோடு அட்டாச் ஆயிருக்கிறான். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வாறு வீடு கிரகம் அந்த கூப்பம், அதாவது மனிதன் வீழ்ந்த ஒரு இருண்ட கிணற்றாக மாறுகிறது. ஸோ இந்த பற்றுதல்னால அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருண்ட கிணற்றுக்குள்ள விழுந்தவன் போல. கிரகம் அந்த கூப்பம், முன்னாடி என்ன வார்த்தை சொன்னோம், கிரகமேதி. அவன் என்ன பண்ணுவான், குடும்பத்தில் இருக்கக்கூடிய புலன் இன்பத்து மேலே அட்டாச்மெண்ட் வச்சுப்பான், புலன் திருப்திக்கோசம் வாழ்ந்துட்டு இருப்பான். ஓகேவா? அப்புறம் அதனால அவன் என்ன ஆகுறான், இந்த பட்டுதல்னால இருட்டான ஒரு குருட்டான கிணறுல போய் விழுந்துடுறான். ஸோ அப்படி விழுந்தவனை வந்து யாரு தூக்க முடியும்? அவனை விட ஒரு பலசாலியான இருக்கணும். உடல் வலிமையை சொல்றோமா? இல்லை. ஆன்மீக பலம். ஆன்மீக பலம் யாருக்கு இருக்கு? ஆன்மீக குருவுக்கு இருக்கு. ஆன்மீக குருவால இல்லைன்னா பரமபுருஷ பகவானால தான் அவனை அந்த கிணத்துல இருந்து வெளியே எடுத்துட்டு வர முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த கிரகமேதி அப்புறம் வந்து அந்த கூப்பன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள் ஒருத்தர் தான் வந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவர். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி படிக்கிறீங்களா? தெரியுதுங்களா ஸ்க்ரீனு? 14 மாதாஜி கொஞ்சம் கீழே இருக்குங்க. கீழேயா? ஆ ஆ ஹரே கிருஷ்ணா. அது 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 சரியா சரிங்க. இருக்காது மாதாஜி. இப்போ ரெண்டுத்தையும் பார்த்து படிங்க. சரியா குடும்ப டிரான்ஸ்லேஷன் போஷ ஆவறது இல்ல. குடும்ப போஷாய வியந்தி ஜாயோ ரண்யதேயர்விகதம் பிரமத்த சர்வத்ர தாவத்ர யது ஆத்மா நிர்வீரியதே ந ஸ்வகுடும் ஸ்வகுடும் ராமக. ஹரே கிருஷ்ணா. குடும்ப ராமக. ஸோ ஹரே இங்க வந்து கிருஷ்ணா. பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப பற்றுதல்ல இருக்கிற ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், குடும்ப பராமரிப்புக்காக தன்னுடைய விலை மதிப்பற்ற வாழ்க்கையை வந்து வீணாக்குகிறார். இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார் பிரகலாதா, இந்த உடம்பு மனித பிறவி எடுக்கிறது வந்து ரொம்ப அரிதுபான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், தன்னுடைய டைம் எனர்ஜி எல்லாத்தையும் யாருக்கோசம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கோசம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? பட் மனித குலத்தின் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? பரிபூரண உண்மை, முழுமையான உண்மையை வந்து உணரணும். அதுதான் வந்து வாழ்க்கை. ஓகேவா? கண்ணுக்கு தெரியாத வகைகள் கெட்டு போகிறது என்பதை அவனால வந்து புரிந்துக்கவே முடியல. இருப்பினும் தவறான நிர்வாகத்தால் ஒரு பைசா கூட இழக்கப்படாமல் பார்த்து கொள்வதில் அவர் மிகவும் புத்திசாலித்தனமாக க கவனம் செலுத்துகிறார். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைசா காசை கூட வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து கண்ணும் கருத்துமா இருக்கிறான். ஆனால் ஒவ்வொரு நிமிஷ வாழ்க்கையை என்ன பண்ணிட்டு இருக்கான், வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இதனால் அவனுக்கு என்ன ஆகுது, பற்றுதல் உள்ள ஒருவர் எப்போதும் 3 துயரங்களால் வந்து அவதிப்படுகிறார்கள். அந்த 3 துயரங்கள் என்ன? ஆதி, யாரா சொல்றீங்களா? ஆதி அத்தியாத்மா அதிபூதக அதிபதேக. ஸோ ஒரு முட்டாளானவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதிப்பான வாழ்க்கையை வந்து புரிஞ்சிக்கிறதே இல்லை, அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ருபீஸ்ன்னு சொல்கிறோம், மேலை நாட்களில் பவுண்டுகள், ஷில்லிங், பென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விஷயத்தை யூஸ் பண்ணுறோம் ருபீஸ்க்கு. ஓகே? ஆனால் எவ்வளவு பணத்தை வந்து அவன் இழக்கிறான் என்பதை பொருள் ரீதியாக கூட அறியாத அளவுக்கு வந்து அவன் வந்து முட்டாளாக இருக்கான். ஒரு வாழ்க்கையின் ஒரு நிமிஷத்தை வந்து எத்தனை கணக்கான டாலர்கள் கொடுத்தாலும் அந்த ஒரு நிமிஷத்தை வந்து வாங்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு சாணக்கிய பண்டிதர் வந்து உதாரணம் சொல்றார். ஓகேங்களா? டைம் போனது தானே. டைம் இஸ் மோர் வேல்யூபிள் நம்ம அன்றாட வாழ்க்கையில படிச்சிருக்கோம். அதை தான் இங்க வந்து பிரகலாத மகாராஜ் சொல்லியிருக்க ஸ்லோகத்துக்கு பிரபுபாதா இந்த விளக்குரையை கொடுக்குறார். ஒவ்வொரு கணமும் வந்து பாத்தீங்கன்னா மில்லியன் கணக்கான டாலர் இல்லையா, அதை கொடுத்தா கூட ஒரு நிமிஷத்தை கூட நம்மளால வாங்கவே முடியாது திருப்பின்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அவன் வந்து வாழ்க்கையை வந்து இப்படி தான் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், பணத்தில் வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் முதல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளை கணக்கிடுவதிலும் வியாபாரம் செய்வதிலும் நிபுணத்துவம் பெற்றிருந்தாலும் அறிவு இல்லாததால் தனது விலை உயர்ந்த வாழ்க்கையை தவறாக பயன்படுத்துகிறான் என்பதை அவன் உணரவில்லை. ஒருத்தன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பான், எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணியிருக்கான். பட் அவனுக்கு என்ன தெரியல, அவனுடைய வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோன்றதே தெரியல. ஈவன் நமக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் கூட தெரியல. இந்த கோவிட் டைமில் தான் இந்த பகவத்கீதை வந்ததுனால கடவுள்ன்ற ஒரு கிருஷ்ணா பரமபுருஷ பகவான்ன்ற கான்செப்ட் எல்லாம் கிளாரிட்டி எனக்கு கிடைச்சிச்சு. உங்கள் வாழ்க்கை எப்படின்னு எனக்கு தெரியல இல்லையா? ஸோ இது சமுதாயத்தில் ஒரு குறையாகவும் மாதாஜி தேங்க்ஸ் சொல்லணும் கொரோனாவுக்கு.
ஆஹ் கிருஷ்ணரை நம்ம இழுத்திட்டு வந்ததுக்கு. அது இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில வந்து கிருஷ்ணர் வந்திருக்க மாட்டார் இல்லையா? கொரோனா நாராயணன் வந்து கொடுத்துட்டு போயிட்டார் இல்லையா? ஸோ அந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள் முதல்வாதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, முட்டாளா வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொருவனுக்கும் என்ன துயரம் காத்துட்டு இருக்கு? 3 மடங்கு துயரங்கள். ஆதி ஆத்மிக, ஆதி பௌதீக, ஆதி தெய்வீக. அதாவது தனக்கு தன்னாலே வந்து தனக்கு உடல் உபதிரவங்கள் இருக்கும், நம்ம எண்ணங்களால நமக்கு ஒரு உபதிரவம் இருக்கும். அப்புறம் நம்மளுடைய பரம்பரையினால சில நோய்கள் நமக்கு வரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சீற்றங்களால வரும் சில துயரங்கள். அப்புறம் தேவதேவர்களால சில துயரங்கள் வரும். இந்த 3 துயரங்கள் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும், இந்த உலகத்துல பிறந்தவங்க எல்லாருக்கும் வரும்ன்றத சொல்றாங்க. ஓகேங்களா? 15வது ஸ்லோகம் படிங்க யாராவது. பிரேமா மாதாஜி, பிரேமா ராணி மாதாஜி. இந்த பாக்குறேன், எனக்கு வர மாட்டேங்குது. சரி. புஷ்பா மாதாஜி, அடுத்தது யாராவது படிக்கிறீங்களா? வித்தேஷு நான் படிக்கவா நித்யாபி மாதாஜி? நெக்ஸ்ட் படிங்க வாசிக்கிறீங்களா? மாதாஜி. முடிச்சிருங்க முடிச்சிருங்க, நிறைய இருக்கு இன்னைக்கு படிக்கலாம். वित्तेषु नित्याभिनि विष्टसेता विद्वाददोषं परवितः प्रेत्येह वाप्यजि तेन्द्रियस्त शान्तकामो हरते कुरु. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து குடும்பத்து மேலே வந்து ரொம்ப ரொம்ப பற்றுதல் வச்சுருந்தான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து தன்னுடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்துறது இல்லை. ஏன்னா அவனுடைய இதயத்தின் மையம் எங்கே இருக்குது? பணத்தை நான் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிதான் நினைக்கிறான். ஓகேவா? அதுக்கு வந்து ஓ- ஆம், எந்த லெவலுக்கு போகிறான்னு பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து திருடுறதுக்கும் தயாராக இருக்கிறான். ஓகேங்களா? அவனுக்கு திருடுனா தெரியும். அதாவது அரசாங்கம் வந்து சட்டம் வச்சிருக்குது, நான் இன்கேஸ் இறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, மரணத்து பிறகு யமதர்மராஜா கிட்ட ஒரு சட்டம் இருக்கு, ஸோ நான் தண்டிக்கப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்சிருந்து அவன் என்ன பண்ணா, மற்றவங்கள வந்து ஏமாத்தணும்னு நினைக்கிறான் இல்லையா? ஏமாத்துக்காரர்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த சீட்டு போடுவாங்க, அப்புறம் எல்லா காசும் எடுத்துட்டு ஓடி போயிடுறத பார்த்துருக்கோம். ஒருத்தர் போயிட்டு இன்னொரு வீட்டில் வந்து பேங்க்ல போயிட்டு கொள்ளை அடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படியேப்பட்ட பாவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தண்டனைகளையோ நம்புவது இல்லை இல்லையா? அவங்களுக்கு அதை பற்றி கேரும் இல்லை, அதை பற்றி நம்புறதும் இல்லை. ஓகேங்களா? ஸோ மற்றவங்களை வந்து ஏமாத்திட்டு அரசாங்க சட்டங்களை தண்டிக்கப்படுவார் என்பதை குறைந்தபட்சம் ஒருவர் வந்து தெரிஞ்சிருக்கும். நான் தப்பு பண்ணுறேன், நான் பிடிச்சேன்னா கையும் களவாக பிடிச்சேன்னா எனக்கு தண்டனை இருக்குன்றது அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அவன் என்ன பண்ணுறான்? வாழ்க்கையின் சட்டங்களை பற்றியோ அல்ல அடுத்த வாழ்க்கையை ஆளும் சட்டங்களை பற்றியோ மக்கள் கவலைப்படுவதே இல்லை. ஓகேவா? எவ்வளவு அறிவு இருந்தாலும் சரி, அவன் தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்க, அது அவர் தனது பாவ செயல்களை நிறுத்த முடியாது. ஸோ ஒருத்தன் பாவம் செய்யாம இருக்கணும்னா அவன் என்ன பண்ணணும்? புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரேமராணி மாதாஜி, இதை படிக்கிறீங்களா? 16வது ஸ்லோகம் புக் இருக்கா உங்க கையில? இல்லம்மா. 16வது ஸ்லோகம் வைக்கிறேன், படிங்க. ம். எல்லாரும் ரொட்டேஷன்ல படிக்கலாம். படிங்க மாதாஜி. 17, 18. 16 இல்லையாகலாம். முடிக்கலையே மாதாஜி. வித்வான் அபித்தம். विद्वान् ஆ विद्वान् अभितं तनुजा कुटुम्बं ஆ पुष्णन् स्वलोकाय न कल्पते वय स्वीयापारक्य विभिन्नभावस् तमदा ब्रह्मज्ञेता यथा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து பிரகலாதர் என்ன சொல்றாங்க, என் நண்பர்களே, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அசுரக்குல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? குருகுலத்துல உட்காந்துட்டு இதெல்லாம் பேசியிருக்காங்க. இங்க பாருப்பா, நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு கூட என்ன இருக்குது? படிச்சவங்களுக்கு என்ன புத்தி வந்திருக்குன்னா, ஏய் இது என்னோடது, இது உன்னோடதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மனப்பான்மை வந்திருக்குது. ஓகேவா? அந்த படிப்பு வந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? ஸோ இதனால் அவர்கள் எப்பொழுதும் கல்வி அறிவற்ற, எதுக்கு படிச்சிருந்தாலும் எதுக்கு வந்து ஒப்பிடுறாரு பாருங்க, பூனைக்கும் நாய்க்கும் போல வாழ்ந்துட்டு இருக்காங்க. பூனை தான் வந்து பாத்தீங்கன்னா பூனை போல நாய்கள் போல குடும்ப வாழ்க்கையின் வரையறுக்கப்பட்ட கருத்தில் தங்கள் குடும்பங்களுக்கு வாழ்க்கை தேவைகளை வழங்குவதில் ஈடுபட்டுள்ளனர். அது என்ன பண்ணும்? தன்னுடைய குட்டிகளை மாத்திரம் தான் பாதுகாக்கும். நாய்கள் பூனைகள் இல்லையா? யாராவது ஒரு மனுஷன் கூட அந்த சைடுக்கு வந்துட்டா என்ன பண்ணும்? அது மேல பாஞ்சு வரும், சின்ன குட்டியா போட்டிருக்கும் போது இல்லையா? அப்புறம் அதுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போயிடும்.
இதை நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி இந்த மனுஷன் கூட படித்த பிறகு என்ன ஆயிருக்கிறான், மனசு வந்து அகலமாகறதுக்கோசம் தான் படிப்பு. படித்த பிறகு என்ன ஆகுறீங்க, மனசு வந்து குறுகி இருக்குது. இது என்னோடதுப்பா, அது உன்னோடது, நீ பாட்டுக்கு நீ இரு, நான் பாட்டுக்கு நான் இருக்கிறேன்ற மாதிரி பாவனையில் வாழ்கிறாங்க. ஸோ இவங்களால வந்து என்ன ஆகாது, எதை ஏற்றுக்க மாட்டாங்க, ஆன்மீக அறிவை வந்து இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன இருக்கும், எப்பவுமே குழப்பம்தான் இருக்கும், அறியாமையில தான் இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த மனித சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பௌதீக கல்வியை படிக்கிறோம். ஆனால் நமக்கு இன்னொரு கல்வி தேவை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக கல்வி, இல்லையா? ஸோ இந்த ரெண்டு கல்வியும் தேவை. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஆனால் பௌதீக கல்வி வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு சமுதாயத்துக்கும் இந்த பௌதீக கல்விக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஓகேவா? ஸோ அறிவில்லாத மனுஷனை எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கு ஒப்பிடுறாங்க. அதனால அவரை என்ன சொல்றாங்கன்னா விமூடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? விமூடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அவன் வந்து ஞானம் இல்லை, அதனால அவன் என்ன பண்றான், அறியாமையில் இருக்கான். அறியாமையில் இருந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான், எனது உனதுன்னு சொல்லிட்டு அவன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சனாதன கோஸ்வாமி வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த கல்வின்றது வந்து ஒருத்தனுக்கு நல்ல அறிவை கொடுக்கணும். அறிவு வந்து அவன் சில கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்கணும். அவன் கேட்காம இருக்கிறான், அதுதான் இங்க பிரச்சனை. இப்போ அந்த அறிவுள்ள ஒரு மனிதரை வந்து இங்க கோட்பாடு பண்ணியிருக்காரு பிரபுபாதா. அதாவது சனாதன கோஸ்வாமி வந்து பார்த்தீங்கன்னா பிரபுபாத சைத்தன்ய மகாபிரபுவை வந்து மீட் பண்ணோன்னே ஒரு கேள்வி கேட்குறார். அது ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கே ஹமி கேனே அமாயா ஜாரே தபத்ரயா. அதாவது என்ன அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன், நான் யாரு, என்னுடைய நிலை என்ன, நான் ஏன் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏன் இந்த துன்பங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்குறேன். நான் யார், என் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, ஒருத்தர் கேட்கணும். நம்ம யாராவது எப்பயாவது கேட்டிருக்கிறோமா, இல்லையா? அப்போ வந்து நமக்கும் என்ன, பூனைக்கும் நாய்க்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, இல்லையா? அதுவும் வந்து சாப்பிடுது, தூங்குது, இனவிருத்தி செய்யுது, பாதுகாக்குது. மனுஷனும் அதே பண்ணுறான், இல்லையா? பட் டிஃப்ரென்ஸ் இருக்குது, கான்ஷியஸ் லெவலில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது, இல்லையா? ஸோ இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, இது இன்னொரு உதாரணம் சொல்லி பிரபுபாதா நமக்கு புரிய வைக்கிறாரு. ஒரு பட்டுப்புழு இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வாயிலிருந்து உமிழ் வரும், உமிழ்நீரில் வச்சு ஒரு கூடு மாதிரி கட்டும். அந்த கூட்டுக்குள்ளேயே வந்து அது என்ன பண்ணும், சிக்கிக்குது. அது மாதிரி இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்கான், உன்னுடைய புலன் இன்பத்தால வந்து பற்றுதல் புலன் இன்பத்துக்கோசம் அந்த குடும்பம் என்ற ஒரு ஆஹ், ஒரு குடும்பம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள அவன் சிக்கிக்கிறான். எப்படி அந்த புழு வந்து கூட்டுக்குள்ள சிக்கிக்குதோ, இவனும் அந்த குடும்பம் என்ற கூட்டுக்குள்ள சிறைச்சாலைக்குள்ள வந்து சிக்கிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு எல்லாம் காரணம் என்ன, அவனுடைய ஆசை தான். ஓகே, பலநோக்கு செயல்களுக்குள்ள சிக்கி தவிக்கிறான். ஓகேவா? ஸோ இவன் மனிதன் மாத்திரம் இல்லை, சமுதாயம் தேசம் எல்லாமே அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ தன்னோட வந்து எந்த லாபம், ஓகே, எந்த லாபம், பௌதீக லாபத்துக்கோசம் தன்னுடைய நேரத்தை எல்லாம் வீணடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த கலியுகத்துல சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சிறந்த தலைவர்கள், அரசியல்வாதிகள், தத்துவ ஞானிகள், விஞ்ஞானிகள் எல்லாரும் என்ன பண்றாங்க, எப்படி இருக்கிறாங்க, முட்டாள்தனமான செயல்கள்ல தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இப்ப பாக்குறோம் இல்லைங்களா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒரு பார்டர் இருக்கு. நம்ம பக்கத்து வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பார்டர் இருக்கு, இல்லையா? அது மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஹரே கிருஷ்ணா, இது என்னுடையது, இது உன்னுடையதுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், இல்லையா? இந்த விஞ்ஞானிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அணு ஆயுதங்களை வந்து தயாரிக்கிறாங்க. அணு ஆயுதத்தை வச்சு என்ன பண்ண முடியும், சமைக்க முடியுமா, ஒருத்தரை சாவடிக்க தான் முடியும், இல்லையா? ஸோ ஏற்கனவே ஒருத்தன் பிறந்தவன் எல்லாம் என்ன சாகாம இருக்க போறானா, பிறந்தவன் வந்து கண்டிப்பா ஒரு நாள் சாக போறான். அப்ப எதுக்கு இந்த அணு ஆயுதம், இல்லையா? ஏற்கனவே வந்து அவன் இறக்க போறான்னு தெரிஞ்சுதான் அவன் பிறந்து இருக்கிறான், இல்லையா? அப்ப இவன் என்ன போயிட்டு அவனை கொல்றதுக்கு, இதெல்லாம் என்ன ஒரு ஆராய்ச்சி, இதுக்கு ஏன் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்? தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, இல்லையா? நியூக்ளியர் வெப்பன்ஸ், அணு ஆயுதங்கள், ஆட்டம் பாம்ஸ் எல்லாம் தயாரிக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோநிலை வந்து பூனையும் மாதிரி நாய் மாதிரி தான் இருக்கு. ஸோ இவங்க வந்து வாழ்க்கையின் உண்மையான ஆர்வத்தை அறியாமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம சொந்த நலன் எது அப்படின்னு பார்த்தா இதை புரிஞ்சிக்கிறதுக்கு தான் வந்து கிருஷ்ணரும் வந்து பகவத்கீதையில வர்ணாசிரமம் சொல்லியிருக்காரு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா வந்து நீ வந்து வர்ணாசிரம தர்மத்தை வந்து கொள்கையை பின்பற்று. ஸோ உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை வந்து எந்த வர்ணங்களா இருந்தாலும் எந்த ஆசிரமா இருந்தாலும் நீ அதை பின்பற்றி
கடைசி அல்டிமேட் கோல் என்ன? கடவுளுடைய தாமரை திருவடியை அடையணும் இல்லையா? அதை வந்து எல்லாரும் சேர்ந்து கூட்டா ஆ, ஒத்துழைச்சி செஞ்சு போய் உங்களுடைய லட்சியத்தை அடையுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஸோ முக்கியமாக ஆன்மீக அறிவை வந்து வளர்த்துக்கணும். ஓகேங்களா? ருக்மணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்லையா? 18 மாதாஜி. ஆ எதோ நான் ஏதோ ஏதோ நான் கச்சித மறைஞ்சிருச்சுக்கு மாதாஜி. ஆ ஆ ஏதோ நான் கச்சிதக்வ ச குத்ராசித் வா தினஷ் ஹவம் ஆத்மானாம் அலம் சமர்த்தம் விமோச்சிதம் காம த்ரிஷாம் விராக கிரீடா மிருத மருக யந்தி நிகடே ததா ததோ விதுராத் பரிஹ்ருத்ய தை தைத்யா நைத்யேஷு சங்கு விஷாதத் ஸ்மஷேஹு மஷேஹு மஷே உபேத் நாராயண ஆதி தேவம் ச முக்த சங்கர் இது இஷிதோ பவர்ஹஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என் அன்பான நண்பர்களே, பிரகலாதர் சொல்றாரு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அசுரகுல ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அசுரகுலத்தில் வந்து நம்ம பிறந்திருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, பரமபுருஷ பகவானை அறியாத எவரும் எந்த நேரத்திலும் அல்லது எந்த நாட்டிலும் ஜட அடிமைத்தனத்திலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள முடியாது. ஒருத்தர் வந்து தன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணும்னா என்ன ஆகணும்? அவன் வந்து பௌதீக பற்றுதல்ல இருந்து வெளியே வரணும். ஓகேவா? பொருள் மேல பற்றுதல், தன்னுடைய புலனை வந்து திருப்தி செய்யணும்னு நினைக்கிறது, இந்த ரெண்டு விஷயத்துல இருந்து வெளியே வந்தாதான் அவனுக்கு என்ன புரிஞ்சுக்க முடியும்? யாரை புரிஞ்சுக்க முடியும்? பரமபுருஷ பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியும். இது வந்து உறுதி. நீ என்னன்னா படிச்சிரு, எந்த நாட்டிலனா இரு, எவ்வளோ பணக்காரனா இரு, உன்னால வந்து புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணல, ம், பற்றுதல் இல்லாம குடும்பத்து மேல பற்றுதல் இல்லாம இருந்தாதான் வந்து யாரை புரிஞ்சுக்க முடியும்? பகவான் கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் தன்னுடைய புலன் திருப்திக்கோசம் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது குறிப்பாக வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து புலன் இன்பத்திற்கு அடிமையானவர்கள் நம்ம பொதுவாக பார்த்துருக்கோம். இங்கே வந்து என்ன இந்த இப்போ இருக்கிற நவீன காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் கை நிறைய சம்பாரிச்சிட்டு வராங்க. ஸோ காசு ஒரு முக்கியம், அதுக்கு அடுத்தது வந்து காமம். ஸோ அவங்களுடைய இன்னொரு குறிக்கோள் வந்து பணத்துக்கு அடுத்த குறிக்கோள் வந்து இலக்கு வந்து பெண்ணுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா எழுதியிருக்காருங்க. ஓகேவா? ஸோ உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமான பெண்களின் கைகளில் உள்ள விளையாட்டு பொருட்கள் தான் ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவங்க இது மாதிரி வாழ்ந்து சந்தோஷமா வாழ்ந்து குழந்தைங்களை ஈண்டெடுக்கிறாங்க. பேர குழந்தைகள், கொள்ளு பேர குழந்தைகள்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லாக வந்து அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக சுழன் சுழண்டு வாழப்படுகிறார்கள். ஓகேங்க? இவங்க எல்லாம் சுற்றி அவரை இருப்பாங்க. அப்போ என்ன ஆவாங்க? பற்றுதல் எங்கிருந்து வரப்போகுது இல்லையா? பற்றுதல் தான் வரும், பற்றின்மை வராது. சாரி சார், மாற்றி சொல்லிட்டேன். ஓகே. ஸோ இந்த வந்து வாழ்க்கையின் இந்த கருத்தாக்கத்திற்கு மிகவும் அடிமையானவர்கள் பேய்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். எனவே நீங்கள் அசுரர்களின் மகன்களாக இருந்தாலும் இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து நீங்கள் என்ன பண்ணுங்க? விலகி அனைத்து தேவர்களின் தோற்றமான பரமபுருஷன் நாராயணனிடம் அடைக்கலம் புகுங்கள் சொல்லிட்டு சொல்றாரு. அதுதான் லாஸ்ட் லைன்ல, ஸ்லோகத்தோட லாஸ்ட் லைன். ஓகே. ஸோ உபேத நாராயணம் ஆதி தேவம். ஓகேவா? ஸோ நீங்கள் என்னதான் தைத்தியேஷு தைத்தியேஷு தைத்திய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க? ஆதி தேவமான நாராயணன் கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஏன்னா நாராயணன் தான் நம்மளுடைய இறுதி லட்சியம். ஓகே, நம்ம இந்த ஜட அடிமை தளத்திலிருந்து வெளியே வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? குடும்ப வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா 2 கிணற்றை போடுறது. ஓகேவா? இதை வந்து துறக்கணும் அப்படின்னு சொல்றார். நம்மளுடைய குறிக்கோள்லாம் எங்க இருக்கணும்? பரமபுருஷ பகவானின் தாமரை பாதங்களில் தஞ்சமடைய வேண்டும். அதை நோக்கி தான் போகணும். அந்த தத்துவம் தான் கரெக்ட். ஓகே, அதுக்கு தான் என்ன சொல்றாரு? ஹித்வாத்ம பாதாம் கிருஹம் அந்த கூப்பம் வனம் கதோ எத் தரிம் ஆශ්ரயத்தே. ஓகேவா? ஸோ இந்த கருத்தை வந்து அவர் வந்து வலியுறுத்துறாரு. ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். கிரகம் அந்த கூப்பம், அதாவது இருட்டு கிணறுக்குள்ள விழுந்துடுறான் பட்டு இருக்கிறவன். இந்த பார்த்தீங்கன்னா மனித சமுதாயத்தில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். யாருமே வந்து
இந்த ஹிஸ்ட்ரியில் பார்த்துருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா, எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் வந்து குடும்பத்தில் யார் ரொம்ப ரொம்ப பாசமாக வச்சுருக்காங்களோ அவங்க மோட்சம் அடைஞ்சதை நம்ம பார்த்ததே இல்லை, இல்லையா? யார் அதிக பாசம் இருக்காங்க மோட்சம் அடைந்ததே இல்லை. ஓகேவா? வெளிப்படையாக மிகவும் படித்தவர்களாக இருந்தாலும் சரி அந்த குடும்பத்து மேலே பற்றுகள் வச்சுருக்காங்க. முதுமையிலும் சரி அவங்கள அல்லது இயலாமையில கூட தங்கள் குடும்பத்தின் வயசாயிடுச்சு அப்போ கூட என்னால் முடியல நோயெல்லாம் வந்துடுச்சு அப்போ கூட என்ன ஆகுது, அவங்க அந்த குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய பற்றுதல் வந்து விடலை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம ஆரம்ப நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கல்வி வந்து தப்பாகுது. அதாவது குருகுலத்துக்கெல்லாம் போனோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான், மனசு பக்குவம் வரும், இல்லையா? மனசு பக்குவம் வரும். அந்த மனசு பக்குவம் இல்லாமல் அவன் வாழ்கிறதுக்கோசம் இவ்வளோ அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இப்போ குருகுலத்துக்கு போனால் அங்கே என்ன பண்ணுவான், பிக்ஷாம் தேகின்னு சொல்லிட்டு தேவையான உணவை வந்து வாங்கிட்டு வந்து குருவோடைய பத்னிகளை கொடுப்பாங்க, இல்லையா? குரு என்ன சொல்கிறாரோ அதை செய்வாங்க, இல்லையா? குரு சாப்பிடுன்னு சொன்னால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் வந்து கொடுக்கும்போது அப்போ என்ன ஆகுது, அவங்களுடைய மனசு வந்து பற்றற்ற நிலையில் வருது. அதனால் அது மாதிரி பயிற்சி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து உச்சத்துக்கு போவான், கடவுளுடைய லோகத்துக்கு, வாழ்க்கையின் லட்சியத்துக்கு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, பற்றுனால அவன் என்ன பண்ணுவான், மறுபடியும் மறுபடியும் பிறப்பான். ஓகேவா? ஸோ நம்ம ஏற்கனவே நிறைய முறை விவாதிச்சிருக்கோம். யான் மைத்துனாதி கிரகமேதி சுகம் ஈ துச்சம். ஓகே, வீட்டுக்காரர்கள் என்ன இங்கே வந்து எதில் வந்து மெயினாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலியல் இன்பத்தில் வந்து தான் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த குடும்பத்தை இந்த இன்பத்துக்கோசம் அவங்கள வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தன்னை கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. அவங்க மாத்திரம் அப்படி இருக்காங்களா, தன்னோட குழந்தைகளும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க விரும்புகிறாங்க. ஓகேவா? ஸோ பெண்களின் கைகளில் விளையாட்டு வீரர்கள் பாங்குகளை நடித்து அவர்கள் பௌதீக வாழ்க்கையின் இருண்ட பகுதிக்கு செல்கிறார்கள். அதுதான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதாந்த கோபிர் விஷாதாம் தாமிஸ்ரம் புனஸ் புனக புனஸ் கார்வித சர்வானாம். ஓகேவா? ஸோ இவன் வந்து கிணத்துக்குள்ள விழறான், இருண்ட கிணத்துக்குள்ள, அதாவது இருண்ட பௌதீக பகுதிகளில் போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இவங்களை இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து அசுரர்கள். இந்த தொடர்பை வந்து நம்ம கைவிட்டு விட்டு பக்தர்களை வந்து கைப்பிடிச்சுக்கணும், இல்லையா? சாது சங்க சாது சங்கா லவமாத்திர சாது சங்கா, இல்லையா? ஸோ பக்தர்களை கைப்பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பௌதீக அடிமைத்தனத்திலிருந்து விடுபடலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 19வது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க, படிக்காதவங்க. நகை அச்சுதாம் प्रीणायदो तत्व आयसो सुरत्मजात् आत्मत्वात् सर्वभूतानां सिद्धात्वात् इह सर्वदा. ஹரே கிருஷ்ணா. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण. மேலே தெரியல. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு பிரபு பிரகலாத மகாராஜா, என்ன தருமை அசுரர்களே, இந்த முழுமுதற் கடவுள் இருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து ஆதி புருஷன் நாராயணன். அவர் தான் வந்து ஒரிஜினல் சூப்பர் சோல் பரமாத்மாவா இருக்கிறாரு. அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தந்தையமாவா இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதன் விளைவாக நம்ம என்ன பண்ணோம், யார் வேணும்னாலும் அவர்கிட்ட வந்து போகலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஒவ்வொரு உயிர் வாழிகளுக்கும் என்ன இருக்குது, பரமபுருஷருக்கு பகவானுக்கும் இடையில வந்து ஒரு உறவு இருக்கு. அந்த உறவு எப்படியாப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா உண்மையானது. எனவே இறைவனை வகிழ்விப்பதில் எந்த ஒரு சிரமமும் இல்லை அப்படின்னு சொல்றார். நீ அதுக்கு என்னவா இருக்கலாம், ஒரு குழந்தையாகவும் இருக்கலாம், இல்லை முதியவராகவும் இருக்கலாம், உன்னோட சூழ்நிலை எப்படியாகவும் இருக்கலாம். நீ வந்து என்ன பண்ணலாம், பரமபுருஷ பகவானை வந்து திருப்திப்படுத்தலாம், அதில் எந்த ஒரு சிரமமே இல்லைப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ வந்து ஒருத்தங்க கேள்வி கேட்கலாம், குடும்பத்தில் வாழ்றவங்க வந்து ஒரு கேள்விகள் கேட்கலாம். ஓகே, அவங்களுக்கு வந்து என்ன இருக்குது, பற்றுதல் இருக்குது, இல்லையா? அவர் அதே முயற்சியும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டாம். அந்த பற்றுதல் இருக்கிறதுனால அவனுக்கு என்ன இருக்குது, இன்பமும் துன்பமும் மாறி வந்துட்டு இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து இறைவனின் சேவையில் ஈடுபட சிரமப்படுவதால் என்ன பயன் என்று சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கலாம். ஸோ கடவுளுக்கு நான் சேவை செய்யணும்னாலும் கஷ்டப்படணும்ல, ஸோ இதனால என்ன பலன் அப்படின்னு ஒருத்தன் கேட்கலாம். இதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா பதில் வந்து பகவத்கீதையில் 14.4 சொல்லியிருக்காங்க. சர்வ யோனேஷு கௌந்தேய மூர்த்தைக சம்பவாந்தியக தாசாம் பிரம்ம
மகத் யோனிர் அகம் பீஜ பிரதாபதிர். ஸோ நான் கடவுளுக்கு சேவை பண்ணாலும் கஷ்டப்பட போகிறேன், இல்லை என்னோட சொந்த வாழ்க்கையை நான் ஆச்சு என் குடும்பம் ஆச்சு வாழ்ந்தாலும் கஷ்டப்பட போகிறேன், அப்போ ஏன் நான் செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான்னா இதுதான் பதில். என்ன பதில்? கடைசி லைன் பார்க்கலாம். அகம் பீஜா பிரதாபிதக. ஸோ அவ தான் வந்து யாரு? விதையளிக்கும் தந்தை. அவ தான் வந்து எல்லாத்தையும் காரணக்கர்த்தா. பரமபுருஷன் நாராயணன் வந்து தான் இந்த விதையை கொடுக்குறார் இல்லையா? அப்போ இது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாயிண்ட் இங்கே வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, மமைவாம்சோ ஜீவபூதா. ஸோ தந்தைக்கும் மகனுக்கும் வந்து இடையே வந்து என்ன இருக்குது? நெருக்கமான உறவு இருக்கு இல்லையா? இது வந்து இதை ஏற்படுத்திக்கணும். நம்ம ஆக்சுவலி நம்ம மறந்துட்டோம். இதில் ஏற்படுத்திக்கிறதுல வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஸோ நம்ம வந்து மறந்துட்டோம். அந்த உறவு வந்து இயற்கையாகவே இருக்கு. அந்த நெருக்கமான உறவை வந்து நம்ம மீண்டும் வந்து புதுப்பிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு எடுக்கிற முயற்சி வந்து பார்த்திங்கன்னா ஸ்வல்ப அபியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோ பயத். நீ கொஞ்சம் சிறிய முயற்சி பண்ணு, சின்னதாக செய். உன்னால் வந்து பெருசு பெருசாக பண்ண முடியல, என்னால் மந்திரம் கூட ஒழுங்காக சொல்ல முடியல, ஏன் அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு முறை கஷ்டத்தில் நீ சொல்லு, சந்தோஷமாக சொல்லு. ஒரு கொஞ்சம் தண்ணியோ பூவோ பழத்தையோ எதையோ வை. ஓகேவா? அது வந்து என்ன சொல்கிறாரு? மிக சிறந்த பக்தி சேவைன்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு? நம்மளை வந்து பெரிய ஆபத்துலேருந்து அவர் காப்பாற்றுவார். ஓகேங்களா? இதுக்கு தான் நம்ம பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டு பிரகலாத மகாராஜா சொன்னதை டிஸ்கிரைப் பண்ணிட்டுருக்காரு பிரபுபாதா. ஓகேவா? ஸோ நாராயணர் வந்து எப்படியாப்பட்டவர்? மிகப்பெரியவர். ஓகேவா? அவர் எல்லாத்துலேயும் வந்து காப்பாற்றுவார். எவ்வளோ அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் அவர் வந்து நம்மளை காப்பாற்றுவார். ஓகே. இதுக்கு வந்து ஒரு உதாரணம், பெஸ்ட் உதாரணம் பார்த்தீங்கன்னா அஜாமிலன். அஜாமிலன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அஜாமிலன் என்ன பண்ணாரு? ஒரு உயர்ந்த பிராமண குடும்பத்தில் பிறந்தாரு. அழகான மனைவி, சீரான குடும்பம் இல்லையா? அன்பான பெற்றோர்கள், அதெல்லாம் இருந்துட்டு வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் பார்க்கக்கூடாத விஷயத்த வந்து பார்த்துட்டார். ஸோ அதனால் என்னாச்சு? மதிமயங்கி அந்த வேசி பின்னாடியே போயிட்டார் இல்லையா? ஸோ எல்லாத்தையும் விட்டார், குடும்பத்தையும் இளமையான அழகான மனைவியும் விட்டுட்டு அங்கே போயிட்டார். அங்கே போயிட்டு என்ன பண்ணாரு? எல்லா விதமான பாவ செயல்களையும் பலவிதமான பாவ செயல்களையும் செஞ்சார். ஓகேவா? ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த பக்தியெல்லாம் வேற நிறுத்திட்டார் இல்லையா? ஸோ அந்த வேசியை வந்து திருப்திப்படுத்துறதுக்கோசம் காசை கொலை வழிப்பறி அப்படின்லாம் பண்ணி சம்பாரிச்சார் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 குழந்தை ஆயிடுச்சு. ஸோ 10வது குழந்தைக்கு வந்து பெயர் வந்து என்ன வச்சான்? நாராயணன் வச்சான். அவர் வந்து நாராயணா நாராயணான்னு கூப்பிட்றார். அந்த நாராயணன், நிஜமான நாராயணன் என்ன நினச்சிட்டாரு? அச்சச்சோ என்னதான் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு? அவர் வந்து அனுப்புகிறார் ஆளே. அதே சமயத்தில் என்ன ஆகுது? அவருக்கு மரணம் சமயமும் வந்துடுச்சு. அதனால யமராஜா என்ன பண்ணுறாரு? யம தூதர்களை அனுப்புகிறார். ஸோ யம தூதர்களும் வராங்க, விஷ்ணு தூதர்களும் வராங்க. என்னடான்னு ஒரு பிரச்சனை. இல்லைப்பா, நாங்கள் இவருக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கூட்டிகிட்டு போனோம்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எங்கள் எஜமானர் எங்களை அமுச்சு வச்சிருக்காருன்னு அப்படின்னு. இந்த யம தூதர்களுக்கு ஒரு ஆச்சரியம், பயம். சரி, நேராக அவர் தலைவர்கிட்ட போகிறாங்க. அப்போ யமராஜா சொல்றாரு, எங்கே வந்து விஷ்ணு தூதர்கள் இருக்கவங்க, அங்கே வந்து நமக்கு வேலையே இல்லை, நீங்கள் வந்துடுங்கன்றார். அப்போ வந்து விஷ்ணு தூதர்கள் வந்த பிறகு அவருக்கு வந்து எல்லாம் புரியுது. ஸோ இங்கே வந்து நாராயணன் அஜாமிலன் கூப்பிட்டது வந்து தன்னுடைய பையனை. கடவுள் என்ன நினச்சிட்டாரு? அச்சச்சோ என்னதான் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு வரார். அவ்வளோ அளவுக்கு கடவுள் வந்து ரொம்ப நல்லவர். ஓகேவா? கருணையானவர். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மேலே தானே படித்தோம், எந்த ஆபத்தில் இருந்து கூட நம்மளை வந்து காப்பாற்றுவார்னு. இதே பத்தியில் படித்தோம். எந்த ஆபத்திலிருந்தும் நம்மளை வந்து காப்பாற்ற, மிகப்பெரிய ஆபத்திலிருந்தும் காப்பாற்றுவார், தயாராக இருக்கிறார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நரகத்துக்கு போகிறதுலேருந்து காப்பாற்றிருக்காரு அஜாமிலன் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவனுக்கு ஞானம் வருது. சரி, ஞானம் வந்த பிறகு அவர் என்ன பண்ணுறாரு? ரிஷிகேஷத்தில் போயிட்டு, ஏற்கனவே பிராமணன் தானே, சுத்திகரிப்பெல்லாம் செஞ்சுட்டு அப்போ வந்து எல்லா வேதங்களில் சொல்லியிருக்கிறபடி அவர் வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தார். அப்புறம் வந்து கடவுளுடைய திருநாட்டுக்கு போய் சேர்றார். ஓகேவா? ஸோ அப்படியேப்பட்ட கருணையான கடவுளை வந்து நம்ம வணங்க கற்றுக்கணும். ஓகேங்களா? ஸோ பட் ஒருவரின் குடும்பம், சமூகம் மற்றும் தேசத்தை மகிழ்விப்பதற்காக அதிக முயற்சி தேவையில்லை. நம்ம எல்லாரையும் திருப்தி பண்ண முடியாது. நம்ம என்னதான் செஞ்சாலும் ஒரு நொட்டை குறை இருந்துட்டு தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம டைமை எல்லாத்தையும் கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம பழகிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த சமுதாயத்தெல்லாம் வந்து குடும்பத்து மக்களை வந்து உறவினர்களை வந்து திருப்திப்படுத்துறது வந்து கஷ்டம். பட் நாராயணன் வந்து திருப்திப்படுறது வந்து அவ்வளோ கஷ்டமே இல்லை, ரொம்ப எளிதானதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்கார்.
இல்லையா? ஏற்கனவே கீதையில கூட கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு இல்லையா? எனக்கு ஒரு துளி பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ நாராயண் கிட்ட இருக்கிற உறவை வந்து நம்ம உயிர்ப்பித்துக்கணும். அதுதான் நம்மளுடைய பெரிய கடமை. ஓகேவா? ஆ, பெரிய கடமை. அந்த கடமையை நம்ம செய்யணும். அதை புதுப்பிச்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம சவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் இந்த பக்தி சேவையில செய்யணும். இதுவும் ரொம்ப ஈஸியானதான். அவருடைய புனித நாமத்தை உச்சாரணம் பண்ணணும். அதனால அவர் என்ன பண்றாரு? பரமபுருஷனை வந்து எப்பயுமே நம்ம அவரை மகிழ்விக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஓகே, அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்காரு? பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். எல்லா புகழும் ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனத்திற்கு. சாட்சாத் கிருஷ்ணரே வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்து அந்த வார்த்தையை சொல்லி போயிருக்கார். ஓகேவா? ஸோ என்று சொல்லிட்டு இந்த மனித உருவத்திலிருந்து உண்மையான பலனை பெற விரும்பினால் அவர் இறைவனின் புனித நாமத்தை உச்சரிக்க வேண்டும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இறுதி ஸ்லோகம் படிங்க. ஆ, சுபஸ்ரீ மாதாஜி, பிரேமாராணி மாதாஜி, படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க மாதாஜி, அமைதியா இருக்கீங்க. 3 ஸ்லோகம் பரவரே ஆ, யார் படிக்கிறாங்க? பரவரேஷு பூதேஷு பிரம்மாந்த ஸ்தாவராதிஷு பௌதிகேஷு விகாரேஷு பூதேஷு அத மகத் சுகா குணேஷு குணசம்யே ச குணவியாதிகரே ததா ஏக ஏவ பரோகை ஆத்ம பகவான் ஈஸ்வரோ யயக பிரத்யக் ஆத்மஸ்வரூபேன திருஷ்ய ரூபேன ச ஸ்வயம் व्याप्य व्यापक निर्देशो है अनिर्देश्यो विकल्पिताः केवलानुभवनन्दः स्वरूप परमेश्वरः माया यन्तर्हि ऐश्वर्य यदे गुणसर्गया हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே 3 ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. நம்ம மொழிபெயர்ப்பு மாத்திரம் பார்த்துட்டு நிறுத்திட்டு நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பரமபுருஷ பகவான் வந்து எப்படியாப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் வந்து எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். முழுமையான ஆளுமை கொண்டவர் அவர். அவர்கிட்ட வந்து எந்த ஒரு பிழையும் காண முடியாது. அதனால் அவர் வந்து பிழையற்றவர். அப்புறம் சளைக்காதவராகவும் இருக்கிறார். உயர்ந்த ஆளுமை கொண்டவராக இருக்கிறாரு. தாவரங்கள் ஜட உயிரினங்கள் எல்லாத்துக்கும் வந்து அவர் தான் வந்து முதன்மையாக படைக்கப்பட்ட உயிரானம் பிரம்மா. அவரை பல்வேறு வாழ்க்கை வடிவங்களில் அவர் இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இன்னொரு முறை சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பெருமைகளை வந்து சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் வந்து சுப்ரீம், முழுமையான ஆளுமை கொண்டவர். அவர் கொண்டது அவர்கிட்ட வந்து எந்த குறையுமே இல்லை. அவர் என்றைக்கும் வீழ்ச்சி அடையாதவர். ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கண்ட்ரோலர். ஓகே. அவர் வந்து வேற வேற உருவம் எடுத்து வர டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அசையாதவன் எல்லாத்துலேயும் இருக்கார். அபராசக்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ஜட உயிரினங்கள்ல இருந்து பிரம்மா வரை. ஐயா, ஓகேவா? பிரம்மா வரை வந்து பார்த்தீங்கன்னா பலவேறு வடிவங்களை வந்து வச்சிருக்கார். யாராலும் நம்மளால் அப்படியெல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமா? நம்மளால முடியாது இல்லையா? ஸோ அவர் தான் எல்லா இடத்துலையும் இந்த பௌதீக ஜட படைப்புகளில் கூட அவர் எல்லா வகையான மரங்களும் சக்திகளும் எல்லாமும் அவர் தான் இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஜட இயற்கையில் வந்து இருக்கக்கூடிய 3 குணங்கள் கூட பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தான் வந்துச்சு. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிப்படாத ஜட இயற்கை மற்றும் பொய் அகங்காரம், அதுவும் அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அவர் வந்து ஒருவராக இருந்தாலும் அவர் எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கிறார் இல்லையா? அதனால வந்து ஆல் பெர்வேடிங் ஓம்னி பொட்டன்ட் அப்படி சொல்லுவாங்களா? மேலும் அவர் ஆழ்நிலை ஆத்மாவாகவும் இருக்கிறார். அனைத்து காரணங்களுக்கும் காரணமானவர் அவரே. அனைத்து உயிரினங்களின் இதயங்களின் மையங்களில் பார்வையாளராகவும் இருக்கிறார். நம்ம எல்லாருடைய இருதயத்திலும் பரமாத்மாவா இருக்கிறாரு. அவர் எங்கும் வந்து நிறைந்து இருக்கிறார். எங்கும் நிறைந்த பரமாத்மா குறி குறிப்பிடப்படுகிறார். ஆனால் உண்மையில் அவரை குறிப்பிட முடியாது. யாராலும் ஒரு இடத்துல தான் இவர் இங்க இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலும் வந்து வியாபிச்சு இருக்கிறாரு. அவர் மாறாதவர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கப்படாதவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்டவர்? சச்சித் ஆனந்தம், அதாவது நித்தியமானவர், முழுமையான ஞானம் உடையவர், இன்பமயமானவர் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்டவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சக்தி வந்து கவர் பண்ணியிருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாயை. ஓகேவா? அவருக்கும் நமக்கும் நடுவில் ஒரு திரை இருக்கு இல்லையா? அந்த திரை வந்து மாயை. மாயையால வந்து கவரப்படுகிறார். பீங் கவர்டு பை கர்டன். இது யாருக்கு? நாத்திகவாதிகளுக்கு வந்து அவர் புலப்படுவது இல்லை. ஓகேவா? மித்தவங்களுக்கு எல்லாம் பக்தி பண்ற பக்தர்களுக்கு வந்து தன்னை வந்து காமிக்கிறார். நாத்திகனுக்கு வந்து என்ன பண்றாங்க? அவருடைய வெளிப்புற சக்தி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி, மாயா வச்சு அவர் வந்து கவரப்பட்டு இருக்கிறாரு. ஓகேவா? ஸோ நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து பொருள் படிக்கலாம். சரிங்களா? ஸோ நாளைக்கு எல்லாரும் 1:15க்கு ஜாயின் ஆயிடுங்க. ஓகே, உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பியச்ச கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा.